வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. ஆயுள் காப்பீடு நிறுவனத்தின் SC/ST சங்கத்தின் பொதுச் செயலாளர் பணி ஓய்வு விழா தஞ்சாவூர் ஆயுள் காப்பீடு நிறுவனத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கடந்த ஆண்டுகள் பணியாற்றி தற்போது உயர்நிலை உதவியாளராகவும் ஆயுள் காப்பீடு நிறுவனத்தின் தென்மண்டல SC/ST தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளராக பதவி வகித்து காப்பீடு நிறுவனத்தில் தொழிற்சங்கத்தினர் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் 50க்கும் மேற்பட்ட போராட்டங்கள் நடத்தி தொழிற்சங்கத்தினரை பாதிப்புகளிலிருந்து பாதுகாத்த சத்தியமூர்த்தியின் பணி ஓய்வு பாராட்டு விழா தஞ்சையில் நடைபெற்றது. மதுரை கோட்ட தலைவர் பாண்டியன், கோட்ட செயலாளர் கருப்பையா, துணைத் தலைவர் கணேசன், செந்தில்குமார் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். தோழர் சத்தியமூர்த்திக்கு மகேஸ்வரி என்ற துணைவியார் மகள் ஸ்ரீநிதி மருத்துவ படிப்பு படித்து வருகிறார். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.